ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு சளி பிரச்சனையா? இந்த ஒரு கைப்பிடி தூதுவளை சாதம் போதும் அதுலேருந்து விடுபடுறதுக்கு. எப்படிங்கிறது வாங்க வீடியோக்களை பார்க்கலாம். இந்த சளி, இருமல், கோழை விரட்டுறதுக்கு நம்ம பல வீடியோக்கள் நம்ம போட்டிருக்கோம். இன்றைக்கி அதில் ரொம்ப எளிமையான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க இருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு 5 விதமான தூதுவளைன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த தூதுவளை முள்ளோடு அப்படியே எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு 3 மிளகு எடுத்து தட்டி வச்சுருக்கிறேன். சரிங்களா? இதை வச்சு ஒரு எளிமையான இந்த சளியை விரட்டுறதுக்கு ஒரு எளிமையான ஒரு மெத்தடில் நம்ம இப்போ பண்ண போகிறோம். அதன் மூலமாக நம்ம இந்த சளி, கோழை, நெஞ்சு சளி, இருமல், தீராத வறட்டு இருமல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். சரி வாங்க எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சுருங்க. கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். இதில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இப்போ இந்த தூதுவளையை அதில் நான் போட்டுறேன். இந்த மிளகோட சேர்த்து போட்டுறேன். போட்டுட்டு இந்த எண்ணெயோட நெய்யோட சேர்த்து அப்படி வதக்குறேன். இந்த எண்ணெயோட போட்டு அப்படியே வதக்குறேன். இதை இரவு நேரங்களில் உங்கள் குழந்தைங்களுக்கு இல்லை உங்களுக்கு இல்லை பெரியவங்க யாராக இருந்தாலும் சரி, ஒரு 5 இலையிலேருந்து பெரியவங்கன்னா ஒரு 5 இலை போட்டுக்கலாம். ரொம்ப இருமல் அது அளவுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா ஒரு 8 இலை வரைக்கும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 5 இலை தான் போட்டிருக்கேன். அந்த முள்ளெல்லாம் இதுலேயே வதங்கிடும். ஒன்றும் நீங்கள் ஒரி பண்ண தேவையில்லை. முள் குத்திருமோ வச்சிருமோன்னு தேவையில்லை. நல்லா போட்டு வதக்கிட்டிங்கன்னா அந்த முள்ளும் இதுலேயே வதங்கிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட ஒரு கைப்பிடி சாதம் போட்டுறேன். பார்த்தீங்கன்னா இப்போ பச்சை கலரில் வந்திருக்கு லைட்டாக. ஆக்சுவலி வீடியோவில் அந்த அளவுக்கு கவர் ஆகுதுன்னு தெரியல. இதை என்ன பண்ணுறோன்னா எடுத்துட்டு அப்படியே நம்ம இரவு சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு உருண்டை எடுத்து அப்படியே சாப்பிட்டுட்டு படுத்தோம் அப்படின்னா இந்த சளி பிரச்சனை நம்மளுக்கு அறவே இருக்காது. அதான் விஷயம். தெரியுதுங்களா? இதுதான் ஒரு கைப்பிடி இந்த சாதம் தான் அது. இதை நம்ம நல்லா கொஞ்சம் சூடாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஆற வச்சுட்டு ஒரு கைப்பிடி உருட்டிட்டு அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியது தான். ரொம்ப அட்டகாசமாக வேலை செய்யும். சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது நிறைய பேருக்கு சேரட்டும். இந்த சளியிலேருந்து இப்போ அவதிப்படக்கூடிய நிறைய பேருக்கு ஒரு எளிமையான இந்த தூதுவளையை வச்சு செய்யக்கூடிய இந்த முறையை நீங்கள் பண்ணி பார்த்துட்டு உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். எங்களுடைய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.